நீங்கள் ஈக்கோ அல்லது ப்ரீஸோ கார் வச்சுருக்கீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மாருதி சுசுகி வந்துட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு 26ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா 87,599 காரை வந்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டு எடுத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது 2021 ஜூலை 5லேருந்து 2023 பிப்ரவரி 15 வரை தயாரிக்கப்பட்ட வந்துட்டு ப்ரீஸோ ஈக்கோ காரை வந்துட்டு டயர் ராடில் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டயர் ராட்னால் என்னென்னு பார்க்குறோம். ஸ்டேரிங்க்கும் வீலுக்கும் கனெக்ட் பண்ணியிருக்க ராடு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னர் டயர் ராடு, அவுட்டர் டயர் ராடு மொத்தம் 2 இருக்குது. இதோட ஒர்க்கிங் பிரின்சிபலையும் பார்த்துடலாம். இது வந்துட்டு காரில் வந்துட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த காரை வந்துட்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி தராங்க. இந்த பார்ட்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணி வேறு ஒரு புது பார்ட்ஸ் வந்து போட்டு தருவாங்க. இப்போ நீங்கள் வந்து ஷோரூமை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து அடிஷ்னலாக வந்துட்டு டீட்டெயில்ஸ் வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பீரியடில் கார் வாங்கினவங்க வந்துட்டு அந்த பார்ட்ஸை வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க.